பத்து மாதம் சுமந்த தாயை மறக்க முடியுமா? பால் கொடுத்த கடனை நாமும் தீர்க்க முடியுமா? நம்ம தாய் நமக்கு பால் கொடுத்த கடனை கூட நம்ம வாழ்நாள் ஃபுல்லாக தீர்க்க முடியாது, அப்பேற்பட்ட தாய். பத்து மாதம் சுமந்த தாயை மறக்க முடியுமா? பால் கொடுத்த கடனை நாமும் தீர்க்க முடியுமா? எத்தனையோ பாடுபட்டு நம்மை வளர்த்தாளே, எத்தனையோ பாடுபட்டு நம்மை வளர்த்தாளே, இன்று பிள்ளையின் வளர்ச்சி கண்டு மகிழ்ந்து நின்றாளே. பத்து மாதம் சுமந்த தாயை மறக்க முடியுமா? பால் கொடுத்த கடனை நாமும் தீர்க்க முடியுமா? தந்தை தாயை பேண வேண்டும் அவ்வை சொன்னாளே, தந்தை தாயை பேண வேண்டும் அவ்வை சொன்னாளே, இப்போ தந்தை தாய் முதியோர் இல்லம் நாடி சென்றாரே. கரண்டு விளக்கும் இல்லே காத்தாடி இல்லே, கரண்டு விளக்கும் இல்லே காத்தாடி இல்லே, என்று கைகடுக்க தந்தை நமக்கு வீசி நின்றாரே. பத்து மாதம் சுமந்த தாயை மறக்க முடியுமா? பால் கொடுத்த கடனை நாமும் தீர்க்க முடியுமா? பிள்ளையை நடக்க விட்டு பெருமை கொண்டாளே, பிள்ளையை நடக்க விட்டு பெருமை கொண்டாளே, பிள்ளை நடையளவை பார்த்து தந்தை மகிழ்ந்து நின்றாரே. இரவெல்லாம் தூங்காமல் கண் விழித்தாளே, இரவெல்லாம் தூங்காமல் கண் விழித்தாளே, என்றும் கண்ணின் இமை போல காத்து நின்றாளே. ஐந்து வயதான விண்ணே பள்ளியில் சேர்க்க, ஐந்து வயதான விண்ணே பள்ளியில் சேர்க்க, ஆனந்தமாய் தாய் தந்தை அழைத்து சென்றாரே. பத்து மாதம் சுமந்த தாயை மறக்க முடியுமா? பால் கொடுத்த கடனை நாமும் தீர்க்க முடியுமா? எல்லோருக்கும் இனிப்பு வழங்கி மகிழ்ந்து நின்றாரே, எல்லோருக்கும் இனிப்பு வழங்கி மகிழ்ந்து நின்றாரே, இனிமையை ஆசானை வணங்க செய்தாரே. மகன் வரும் வழி பார்த்து காத்திருந்தாளே, மகன் வரும் வழி பார்த்து காத்திருந்தாளே, மகனின் முகம் பார்த்து உணவளித்தாளே, மகனின் முகம் பார்த்து உணவளித்தாளே. பத்து மாதம் சுமந்த தாயை மறக்க முடியுமா? பால் கொடுத்த கடனை நாமும் தீர்க்க முடியுமா? தந்தை தோளினிலே தூக்கி சென்றாரே, தந்தை தோளினிலே தூக்கி சென்றாரே, தன் மகனின் மனம் போலே தீனி கொடுப்பாரே, தன் மகன் உயர்வை எண்ணி மகிழ்ந்து நின்றாரே, தன் மகன் உயர்வை எண்ணி மகிழ்ந்து நின்றாரே, தள்ளாத வயதினிலே வெம்பி நின்றாரே, அவர்கள் தள்ளாத வயதினிலே வெம்பி நின்றாரே. பத்து மாதம் சுமந்த தாயை மறக்க முடியுமா? பால் கொடுத்த கடனை நாமும் தீர்க்க முடியுமா?